நம்ம லைஃப்ல செம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்றதுக்கு நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற ஒரு லைன் பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். நீங்களே நிறைய டைம் சொல்லிருப்பீங்க, கரெக்டா? இதுக்கு பேர் டீத் கிரைண்டிங் ஆர் பிரக்சிசம். இந்த பிரக்சிசம் முழிச்சிருக்கிறத விட தூங்குறப்போ நம்ம அறியாமையே பண்றதுதான் அதிகம். டீத் கிரைண்டிங் டியூரிங் ஸ்லீப் ஒரு மைல்ட் அண்ட் காமன் ஹேபிட்டா இருந்தாலும் இட் கேன் லீட் டு jaw pain, teeth damage and headaches. இந்த ஹேபிட்டோட மேஜர் காசஸே ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி, ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் கன்சப்ஷன், ஸ்லீப்பிங் டிசார்டர் அண்ட் மிஸ்அலைன் டீத். இது சிவியரா இருக்கிற பட்சத்துல நீங்க ரெகுலர் டென்டல் செக்அப்ஸ் போறது அவசியம். லைஃபை முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வச்சுக்கோங்க. ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹாலை அவாய்ட் பண்ணி உங்க ஸ்லீப் பொசிஷன் அண்ட் ரொட்டீனை ஃபிக்ஸ் பண்ணுங்க. பல்ல கடிச்சிட்டு இந்த ரீலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Just kidding. Let's cope up with Brexism and grow out of it. This is your next door dentist, Dr. Veda.